ஹலோ மை டியர் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு வாஷிங் மிஷினை பற்றின ரிவ்யூ தாங்க நான் போட போகிறேன். இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறது இந்த வாஷிங் மிஷின் தாங்க. Whirlpool 360 bloomwash 6th sense. நான் வாங்கியிருக்கிறது 7.5 kg. இதில் 8 kg 9 kg வரைக்கும் அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. bloomwash தான் வந்து லேட்டஸ்ட் மாடல் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்குறோம் லேட்டஸ்ட்டாகவே வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாஷிங் மிஷின் வாங்கிட்டோம். பெரிய ஷோரூமில் இதோட ப்ரைஸ் வந்து 24,000 25,000 நியர்பை சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது ஆன்லைனில் 21,000 22,000 நியர் கிட்ட இருந்தது. ஆனால் அப்புறம் இங்கே பக்கத்தில் இன்னொரு கடை ஒன்று இருக்குது. அதில் வந்து டைரக்ட் டீலர் அவங்க வந்து 21,500க்கு இந்த வாஷிங் மிஷின் கொடுத்தாங்க. ஸோ நான் வாங்கின இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் வந்து 21,500ங்க. அப்புறம் இதில் வந்து இது வாங்கி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டியது இருந்தது. மேபி இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் அட்டாச்மெண்ட்டாகவே அது இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லாதவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணேன்றதை சொல்கிறேன். நீங்கள் இந்த கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு டஃபன் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. இது அவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளுக்கு ப்ரோக்கன் ஆகாது. அப்புறம் இன்னொன்று, இந்த லிட்டு வந்து இப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கிறோம். அது வந்து இந்த மாடலில் இது ஒரு ப்ளஸ்ஸுங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிற இந்த அந்த ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக அப்படியே ஃப்ரண்ட்டில் இங்கே கொடுத்துருப்பாங்க. இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பசங்களாம் அமைக்கிடுவாங்க. கை வைக்கும்போது அதுவாகவே ஃபால்ட் ஆகிடும், இல்லை தண்ணிங்கன்னே பட்டு வேஸ்டேஜ் ஆகிடும், அது டேமேஜ் ஆகிடும். அதனால் இந்த மாடல் வேண்டாம், அந்த மாடல் வாங்க வேண்டாம் அப்படின்னு முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலி அந்த மாடலுக்காகவே தான் இவங்க இந்த மாதிரி பேக்கில் வச்சு இப்போ இது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ரிவ்யூ வருதுன்றனால சரி நம்ம இதே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நான் வாங்கினது கிரே கலருங்க. 5 ஸ்டார் ரேட்டிங்ஸ் தான். அப்புறம் இங்கே வந்து இன்னொன்று வந்து ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்படி தூக்கிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் உள்ளே இருக்கிற ட்ரம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். 7.5 kg கொஞ்சம் நல்லா பெருசாகவே தாங்க இருக்குது. ஆனால் நாங்கள் வாங்கும்போது 15 கிளாத்ஸ் தான் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 25-26 கிட்டே நாங்கள் போட்டு துவைச்சிருக்கோம். பட் நல்லா தாங்க துவைக்குது. இதுலேயே நடுவில் ஒரு ஸ்டிக் வச்ச மாதிரிலாம் ஒரு மாடல் இருக்குங்க, ஸ்டெயின் வாஷ்னு சொல்லிட்டு. இதுலேயே அது எப்படின்னா துணியை பிடிச்சி கசக்கி துவைக்கிற மாதிரி துவைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எப்படின்னா 360 டிகிரியில் துவைக்கும். நம்மளுக்கு எல்லா ரொட்டேஷன்லேயும் போய் நம்மளுக்கு துவைச்சி கொடுக்கும். எங்களுக்கு வந்து இந்த ஸ்டிக்கு வந்து கொஞ்சம் துணி மாட்டி கிழிஞ்சிருமோ அப்படின்னு ஒரு பயத்தில் நாங்கள் அதை வாங்கலை. பட் அது வந்து டேமேஜ் ஆகாதுன்னு எங்களுக்கு இப்போ தான் புரியுது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மாடலும் வாங்கிக்கலாம். அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே இருக்குதுங்க. 17-18க்கெல்லாம் கூட அந்த மாடலும் இருக்குது. ட்ரம் நல்லா பெருசாகவே தாங்க இருக்குது. எங்களுக்கு 25-30 கிளாத்துக்கிட்டே நாங்கள் துவைக்கிறோம். அழுக்கு நல்லா போகுது. இதில் வந்து இந்த மாதிரி எல்லாமே ப்ரோக்ராம் செட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, டெய்லி, ஹெவி, இது வந்து டெலிகேட், இது வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போடுறது, ஸ்டெயின் வாஷ், ஆன்டி பாக்டீரியல், அப்புறம் உள்ளன் வாஷ், பெட்ஷீட் வாஷ் பண்ணணும்னா P8 செட் பண்ணணும். P9 வந்து எக்கோ வாஷ், ரின்ஸ் அண்ட் ட்ரைன்னு சொல்லிட்டு P10 கொடுத்துருக்காங்க. P11 வந்து ட்ரை ஒன்லி, P12 வந்து வாஷ் ஒன்லி. இந்த மாதிரி 12 ப்ரோக்ராம் நம்மளுக்கு இருக்குங்க. நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் எந்த ப்ரோக்ராம் வேணுமோ அதை அப்படி செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுபடி போயிடும். எல்லா ப்ரோக்ராமுக்குமே அதை ஃபஸ்ட்டு சோக் பண்ணும், வாஷ் பண்ணும், ரின்ஸ் பண்ணும், அப்புறம் ட்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் வாஷ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக துவைக்கும். இப்போ இந்த டைமிங்லாம் செட் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் நிறையா டைமிங் எடுத்து துவைக்கும். அது நீங்கள் எக்ஸ்பிரஸ் வாஷ் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே துவைச்சு கொடுத்துரும் நம்மளுக்கு. அப்புறம் ட்ரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 ஆப்ஷன் இருக்குங்க. ஜென்டல், நார்மல், எக்ஸ்ட்ரா அண்ட் பவர் ட்ரை இதெல்லாம் கூட இருக்குது. வாட்டர் லெவல், கன்சம்ஷன் இதில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் சைல்டு லாக் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த எக்ஸ்பிரஸ் வாஷ், இந்த வாட்டர் லெவல் ரெண்டையும் நீங்கள் முன்னாடி அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா சைல்டு லாக் ஆன் ஆகிடும். குழந்தைங்க வந்து ஆன் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹார்ட் வாட்டர் வாஷ் மீன்ஸ் நம்மளுக்கு இந்த உப்பு தண்ணியில் இல்லை சுண்ணாம்பு கலந்த தண்ணி மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டெயின் பண்ணி துவைக்கும். அப்புறம் கொஞ்சம் நுர வர மாதிரி கூட பண்ணும். அதுக்காக தான் இந்த ஹார்ட் வாஷ். நீங்கள் அது கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்புறம் ஹாட் வாட்டர்லேயே வார்ம் ஹாட்டு அண்ட் அலர்ஜி அண்ட் ஃப்ரீ மீன்ஸ் இது நிறைய அதிகமாக ஹீட் ஆகி நம்மளுக்கு துவைச்சு கொடுக்குங்க. இந்த வாசலாம் தான் இதில் இருக்குது. இது போக நான் என்ன ப்ராப்ளம்னா ஸ்மால் திங்ஸ் தான் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பிளக் பாயிண்ட் வந்து என்னென்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்குங்க. இந்த பெரிய சைஸில் இருக்கிறனால உங்களால் இந்த மாதிரி சின்ன பிளக் பாயிண்ட்லலாம் நம்மளால் வந்து மாட்ட முடியாது. இந்த மாதிரி பெரிய ஹோல் இருக்கிற பாயிண்ட்டு தான் நம்ம மாட்டி ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அடாப்டர் செப்பரேட்டாக விற்கிதுங்க. அது வாங்கி நீங்கள் சரிட்டு நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். பட் இன்ஸ்டலேஷன் வந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, டைரெக்டாக இந்த மாதிரி சுவிட்ச் போர்டில் மாட்டுறது தான் நல்லது. அந்த மாதிரி அடாப்டர் வச்சு நீங்கள் மாட்டும் போது அது வந்து அதிகமாக வோல்டேஜ் போகிறப்ப புகையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் இந்த போர்டு மட்டும் கொஞ்சம் இது மட்டும் செட் பண்ண முடிஞ்சால் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டர் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் எந்த குழாயாக இருந்தாலும் இது மாட்டிக்கிற மாதிரி தான் அட்ஜஸ்டபிள் டைப் தான் இந்த டியூப் கொடுத்துருக்காங்க. அதனால் குழாய் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. பட் வாட்டர் ஃப்ளோ மட்டும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மெயினாக இன்னொன்று பார்க்கணும் என்னென்னா, இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ட்ரைன் ஆகிற பைப் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணுங்க. இப்படி மேலே கர்வாயிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணுமா. நல்ல ட்ரை ஆனால் தான் நம்மளுக்கு வந்து இது எல்லாமே சென்சாரில் யூஸ் ஆகிறனால எல்லாமே அது நல்லா கரெக்டாக ஃப்ளாட்டாக இருந்தால் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது தெரியாது. ஃபஸ்ட் நாங்கள் வந்து கர்வாக தான் மாட்டியிருந்தோம். முன்னாடி வச்சிருந்த செமி ஆட்டோமேட்டிக் எப்படி மாட்டியிருந்தோமோ அது மாதிரி மாட்டியிருந்தோம். ரெண்டாவது இதுக்கு ஸ்டாண்டும் வாங்கலை. ஃபஸ்ட் டைம் நான் வந்து வாஷ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சோக் பண்ணிச்சு, ரின்ஸ் பண்ணிச்சு, ட்ரை பண்ணிச்சு. தண்ணி கரெக்டாக இன்னும் நல்லா ஸ்லாண்டிங்காக இல்லை
இல்லாதனால தண்ணி ஃபுல்லாக வெளில போகாமல் அகைன் வாஷ்ன்றதுக்கே வந்துருச்சுங்க. தண்ணி உள்ளே இருக்கிறனால சென்சாரில் அது ஆட்டோமேட்டிக்காக வாஷ் எடுத்துக்கிச்சு. திருப்பி வாஷ் பண்ணி ரின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணவே முடியல. அதில் ட்ரை பண்ணணும்னா தண்ணி இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அது போகாததுனால தண்ணி இருக்கிறனால அகைன் வாஷ்லேயே வந்துட்டே இருந்துச்சு. நான் வந்து போச்சு ஏதோ பழைய மாடல் மிஷினை தான் கொடுத்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். அப்புறம் திருப்பி கஸ்டமர் கேரில் கால் பண்ணி கேட்கும்போது அவங்க வந்து ஸ்டாண்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது என்னடா ஸ்டாண்டுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க போல அப்படின்னு நான் நினச்சிட்டேன். பட் அவங்க எதுக்காக சொன்னாங்கன்றது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. ஃபஸ்ட்டு அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரெயின் ஆகலை சொல்லணுன்னே அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த ட்ரெயின் பண்ணுற அந்த டியூப் எடுத்து அப்படியே கம்ப்ளீட்டாக தரையில் விட்டுட்டாங்க. தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டு தரையில் விட்ட பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகி போயிடுச்சு. இதுதான் ஃபால்ட்டு. அதனால் நீங்கள் வந்து இதுக்கு கொஞ்சம் உயரமாக வச்சு அது இந்த போகிற பைப் இருக்கு இல்லையா, அதை உடச்சி கீழே தரையோடு பண்ணுங்கன்னாங்க. பட் வாடகை வீட்டில் இருந்துட்டு நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஸ்டாண்ட் அப்போ வாங்கிக்கோங்க, ஸ்டாண்ட் வாங்கி இதை கொஞ்சம் உயரமாக்கிட்டு நீங்கள் அந்த பைப்பை கட் பண்ணி சின்னதாக்கி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருங்கன்னு சொல்லி எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 2400 அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்பூல்லே கொடுத்தாங்க, கொண்டு வந்திருந்தாங்க. சரி நான் இது கொஞ்சம் நல்லா பிராண்டடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. 1300 கூட இருக்குது. பட் அது அந்தளவு குவாலிட்டியாக இல்லை, நல்லா வெயிட்டு தாங்குதுங்க. அதனால் சரி இதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ அந்த ஒரு இன்ச்சுக்கு எவ்வளோ இன்ச்சு உயரம் ஏற்றணுமோ அந்த நாங்கள் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பைப் ஒரு இன்ச்சுக்கு இதை உயரமாக ஏற்றிட்டாங்க ஸ்டாண்டு போட்டு. அதுக்கப்புறம் அந்த பைப்பை ஸ்ட்ரைட்டாக வச்ச பிறகு எனக்கு இந்த ப்ராப்ளமே சால்வ் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக துவைக்குது. இது 2 ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்டெயின் வாஷ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு P5 கொடுத்து ஸ்டெயின் வாஷ் கொடுத்துட்டேன். ஸ்டெயின் வாஷ் கொடுத்தோன்னே அது ஆட்டோமேட்டிக்காக ஹாட் வாட்டர் போகுமாங்க. அது எனக்கு தெரியல ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. நீங்கள் எல்லாம் அந்த புக்லெட்டில் இருக்குது, நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக ஸ்டெயின் வாஷ் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகுதுங்க, 2 hours கிட்ட ஆகுது. ஹாட் வாட்டர்லாம் போய் ஹாட் வாட்டரில் ஒரு 2 hours கிட்ட ஊற வச்சு திருப்பி அது ஏன்னா இன்பில்டாக வாட்டர் வந்து ஹாட்டாக ப்ரொடியூஸ் ஆகும் இல்லையா, அதுக்கு இன்பில்டாகவே ஹாட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வாஷ் பண்ணி கொடுக்குறதுக்கு நியர்பை 2 hours ஆகிடுதுங்க. ஸ்டெயின் வாஷ் போட்டாலும் சரி, நீங்கள் இந்த ஸ்டெயின் வாஷ் போடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஹாட் வாட்டர் போயிடும். நான் என்ன நினச்சேன், நான் ஹாட் வாட்டர் வச்சுட்டு நான் ஸ்டெயின் கொடுத்துட்டு நான் போயிட்டேன். திருப்பி வந்து பார்க்கும்போது அது ஹாட் வாட்டரில் இருக்கவும் அது ஆட்டோமேட்டிக்காக சென்சார் பண்ணிக்குது, ஹாட் வாட்டர் எடுத்துருச்சு. நான் வந்து ஹாட் வாட்டரில் கிளிக் பண்ணலை, என் பையன் தெரியாமல் கிளிக் பண்ணிட்டான் போல, எப்படி இது ஹாட் வாட்டருக்கு போச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணாமல் தான் சொன்னாங்க, நீங்கள் ஸ்டெயின் வாஷ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காலே ஹாட் வாட்டருக்கு போயிடும், அது ஹாட் வாஷில் துவைச்சாதான் அந்த மாதிரி உங்களுக்கு அழுக்கு போகும், அதனால் அது ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னாங்க. பட் 2 hours கிட்ட ஆகுதுங்க. அதனால் நம்மளுக்கு தேவையில்லை. பட் உங்களுக்கு அப்படி ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஊற வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் இன்னொன்று அதுலேயும் என்ன பிரச்சனைனா, நீங்கள் ஊற வச்சு துணியை இதில் போடும்போது அந்த வெயிட்டு கணக்கு பண்ணிக்கிறோங்க. ஊற வைக்காத துணி, நல்லா ட்ரையாக இருக்க துணியை தான் உள்ளே போடணுமா, வெயிட்டாக இருக்க துணி போடக்கூடாது. ஏன்னா யூபி அப்படின்னு ஒரு எரர் வந்துடுதுங்க. யூபினா அன்பேலன்ஸ்ட் அப்படின்னு சொல்லி யூபி அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள எரர் காமிச்சுங்க. நிறைய துணி போடுறோம் அப்படின்னா தண்ணி ஆல்ரெடி இருக்கிற துணி வாஷ் பண்ண ஈரமாக இருக்க துணி உள்ளே போட்டு நம்ம எடுக்கும்போது அந்த மாதிரி எரர் காமிச்சாங்க. ட்ரையாக இருக்க தான் நீங்கள் போடுறது சேஃப் அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்மளுக்கு நிறைய டைம் வாஷ் பண்ணிவிட்டு இதில் ட்ரை ஒன்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வந்து கூட நீங்கள் போட்டு இந்த ட்ரை ஒன்லி ஆப்ஷன் கூட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படி வேணும்னா நீங்கள் அப்படி கூட ஊற வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் அவங்க இன்ஸ்டால் பண்ணாங்க நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது, ட்ரை கிளாத் தான் உள்ளே போடணும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. பவர் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு அந்த குழாய் நம்ம தண்ணியை திறந்து விட்டுட்டு நம்ம பண்ணணும். அப்படி திறந்து விடாமல் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து இந்த மாதிரி செக் வாட்டர் அப்படின்ற மாதிரி இந்த அலாம் வந்து நம்மளுக்கு காட்டும். அதுக்கப்புறம் வோல்டேஜ் இல்லை, நம்மளுக்கு வோல்டேஜ் கம்மியாக இருக்குது. இன்கேஸ் நைட்டில் துவைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ளக்சுவேஷன் ஆகும். சில வீட்டில் நம்மளுக்கு ஏசிலாம் போடும்போது நம்மளுக்கு வோல்டேஜ் கம்மியாகும். அந்த டைமில் வந்து இது வோல்டேஜ் அண்ட் ஃப்ளக்சுவேஷன் எரர் காட்டும். ஸோ நம்ம அந்த டைம்லையும் நம்ம ஆஃப் பண்ணக்கூடாது. நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முடிச்சிட்டிங்க, பண்ணணும் நடுவில் ஏதோ ஒன்று பண்ணணும்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா திருப்பி அந்த ப்ரோக்ராம் ரன் ஆகிக்கிறோம். திருப்பி ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரன் ஆகிக்கிறோம். இதில் வந்து இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுக்கு எப்பயும் போல் லிக்விட் ஊற்றி துவச்சிட்டு கடைசியாக வந்து கம்ஃபர்ட் அந்த மாதிரி ஏதாவது ஊற்றணும்னா நம்ம எந்த டைமில் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் லிக்விடு ப்ளஸ் கம்ஃபர்ட் எல்லாம் கலந்த மாதிரியே இப்போ லிக்விட் விற்கிது, நீங்கள் அதையே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் நாங்களும் அப்படி தான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறது. லிக்விட் ஊற்றிட்டு நாங்கள் அதில் கம்ஃபர்ட்டும் ஊற்றிடுறோம். பட் எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் என்ன பண்ணிடுவோம்னா, அந்த மேக்ஸிமம் இந்த வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டாப் ஆகி ரின்ஸில் நிற்கும் பாருங்களா, அந்த டைமில் நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி அந்த கம்ஃபர்ட்டை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் போய்டும். இது மாதிரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது திருப்பி நான் எப்படி வாஷ் பண்ணணும் அப்படின்றத நான் காட்டணும்னா அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அது சம்மந்தமாக நான் போடுறேன். எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ட்ரையர் தாங்க. ட்ரை வந்து எனக்கு பவர் ட்ரை கொடுத்தாலும் சரி, இல்லை இந்த ஜென்டல்லாம் ட்ரை ஆகலை அந்தளவுக்கு. நார்மலி எக்ஸ்ட்ரா பவர் ட்ரை கொடுத்தா கூட எங்களுக்கு அந்தளவுக்கு ட்ரை ஆகலைங்க. செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மேலே தனியாக ஒரு ட்ரம் வச்சுருப்பாங்களா, அதில் நம்ம மேலே ஒரு பிளேட் மாதிரி இருக்கும், அது போட்டு நம்ம நல்லா அழுத்தி ப்ரெஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ட்ரை கொடுக்கும்போது அது சூப்பராக ட்ரை ஆகி வந்துருங்க. பட் அந்தளவுக்கு இதில் ட்ரை ஆக மாட்டேங்குதுங்க. நீங்கள் வேணும்னா திருப்பி இன்னொரு தடவை P11 செட் பண்ணி ட்ரை ஒன்லி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ட்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. மித்தபடி இந்த மிஷின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் டைம் ரொம்ப சேவ் பண்ணி கொடுக்குது, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதாங்க. இதெல்லாம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போட்டிருந்தா ரொம்ப சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி. இது வரைக்கும் என்னோடய வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை பாய். தேங்க்யூ. டேக் கேர்.